I gave you my heart. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மான்ஸ்டர் தமிழா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன்னா, எலிட் செஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ புது ஈவெண்ட்லாம் வந்திருக்கு. ப்ராக்டிஸ் ப்ரீடிங் ஈவெண்ட் வந்திருக்கு. அதுதான் இப்போ நான் ப்ரீடிங் விட்ருக்கேன். இன்னும் ப்ரீடிங் டைம் முடியல. அதோட மைத்திக் மான்ஸ்டரோட டேல்ஸ் சேலஞ்ச் வேறு வந்திருக்கு. மெட்டல் மான்ஸ்டர் இப்போ எலிட் ஈவெண்ட் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எலிட் ஈவெண்ட் வந்திருக்கு. நான் பார்த்தீங்கன்னா எலிட் சவுல் பார்த்தீங்கன்னா 107 வச்சுருக்கேன். நெமிசிஸ் சவுல் வந்து 58 வச்சுருக்கேன். ஃபொராக்கன் சவுல் பார்த்தீங்கன்னா 65 வச்சுருக்கேன். சரி, வாங்க செஸ்ட் ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ட்ராக்கார் கிடச்சிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது பழைய எலிட் மான்ஸ்டர். இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் குட் மான்ஸ்டர் தான். வாங்க நம்ம ஸ்டோரேஜில் போய் பார்க்கலாம். இதோ இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் எலிட் ஃபயர் எலிட் ட்ராக்கார். இதுகிட்ட ஸ்டண்ட் அட்டாக் தான் இருக்குது. இது ஒரு எலிட் ஃபயர் அட்டாக்கர் வித் ஐ டேமேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் ஸ்டண்ட்ஸு. அதாவது ஸ்டண்ட் அட்டாக் தான் இதுகிட்ட இருக்குது. என்கிட்ட இந்த மான்ஸ்டர் இல்லை, இப்போ தான் பிடிச்சிருக்கேன். நான் என்ன வரணும்னு எதிர்பார்த்தேன்னா, எலிட்லே ஸ்பெஷல் மான்ஸ்டரான இதுதான் நான் வரணும்னு ஆசைப்பட்டேன். டன்ட்ரா தான் வரணும்னு ஆசைப்பட்டேன். டன்ட்ரா இல்லைனா அக்னோபிக்கி. இந்த மான்ஸ்டர் தான் இப்போ லேட்டஸ்ட்டு எலிட். இதுதான் லாஸ்ட்டாக வந்த எலிட். அப்புறம் இது கிராக்கானும் இதுவும் தான் நான் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இருக்கிறதுலே பழைய எலிட்டான ட்ராக்கார் வந்திருக்கு. பரவாயில்ல. ஆனால் டன்ட்ரா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டன்ட்ரா வந்து எடுத்தோடனே மெகா டென்ட்டு போட்டிருக்கோம். அதனால தான் நான் அதை வச்சு சொல்லுறேன். என்கிட்ட என்னென்ன எலிட் இருக்குது பார்த்தீங்கன்னா, க்ரோன்ஸ் இருக்குது, ரிம்லாட் இருக்குது, அப்புறம் சிசானியா இருக்குது. இப்போ வந்து என்கிட்ட ட்ராக்காரும் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி காட்டிக்கிறேன். இதுதான் ட்ராக்கார். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற லைக்கையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் தேவையான கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.